நசுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்க யாருமே இல்லை என்ற கவலை இருக்கா? நடுநிலை என்ற பெயரில் கட்சி சார்பில்தான் ஊடகங்கள் பேசுது என்ற கோபம் இருக்கா? இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் பேச யாருமே இல்லை என்ற ஆதங்கம் இருக்கா? காசு வாங்கிட்டு தான் கேள்வி கேட்கறாங்கன்னு சந்தேகம் இருக்கா? இனி அந்த கவலை வேண்டாம். தமிழ்நாட்டின் உரிமையை பறிக்கும் யாரையும் கேள்வி கேட்கிறோம். சாதியிலும் மதத்திலும் மக்களை பிரிக்காமல் தடுக்க வேலி போடுகிறோம். இதோ வந்து விட்டது தமிழர்களின் சுதந்திர சிந்தனைக்கான குரல், ஃப்ரீடம் தமிழ். மசூதிகளை இடிச்சாங்க, அதுக்கப்புறம் சர்ச்சுகளை இடிச்சாங்க, அதுக்கப்புறம் கட்சி அலுவலகங்களையும் புல்டோசர் வச்சு வச்சாங்க. இப்போ பார்ப்பனர்களோட வீடுகளையும் உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க? அதாவது அவங்களுடைய டார்கெட்ன்றது இதுதான், ஹிந்துத்துவம்ன்றது தான், ஹிந்து வெறின்றது அவங்களுடைய டார்கெட்டு. இன்னும் யாரெல்லாம் ஜனநாயகம் பேசுகிறாங்களோ, கருத்துரிமை பற்றி பேசுகிறாங்களோ, மதச்சார்பின்மை பேசுகிறாங்களோ அவர்கள் மீது ஏவப்படக்கூடிய கட்டவிழ்த்து விட்டுருக்கக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனத்தினுடைய ஒரு அடையாளம் இந்த புல்டோசர் கலாச்சாரம். பாரதிய ஜனதா கட்சியில ஜாதி அரசியல் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? தேடி தேடி பிடிச்சி பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள்லேயும் ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்லேயும் இருக்கிறவங்கள போடுறாங்கன்னு சொன்னால் அவங்கள ஒரு ஐக்கானாக வச்சு பின்னாடி இவங்க வேலை செய்கிறது, இவர்களுடைய உழைப்பை அவங்க பயன்படுத்திக்கிறது. கூட்டுப்பாலியல் கலாச்சாரம் செஞ்சு அந்த அரசாங்கமே அவருடைய உடலை அவசர அவசரமாக எரிக்கிறாங்க. இந்த மாதிரி நாடு முழுவதும் நிறைய பிரச்சனைகள் நடந்ததுதான். இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் இன்னொரு மத குரு, ஒரு தலைவர், ஒரு குறிப்பிட்ட அந்த பார்ப்பன சமூகங்கள் நடத்தக்கூடிய அந்த மதத்தினுடைய ஒரு மடாதிபதி கிட்ட போய் சேர்ல கூட உட்கார்ந்து அவரோட கால் கீழே உட்கார்ந்து பிரதமரையே அப்போ RSS தான் இயக்குதுன்னு சொல்றீங்களா? அதுல என்ன சந்தேகம் இருக்குது? RSS என்ன சொல்லுதோ அதுதான் அவர் செய்ய முடியும். ஏக் பாரத், ஏக் ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே இந்தியா, ஏக் ரிலீஜன், அதெல்லாம் சொல்றீங்க. சரி, ஒரே சுடுகாடுன்னு சொல்லுங்க, ஒரே ஜாதின்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஃப்ரீடம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், திராவிட கழகத்தின் பொறுப்பாளர் மணியம்மை அவர்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் மேடம். வணக்கம். திராவிட மாடலுக்கும் ஆரிய மாடலுக்கும் என்ன வித்தியாசம்? நிறைய வித்தியாசம் இருக்குது. திராவிட மாடல் என்பது அனைவருக்கும் அனைத்தும். எந்த சமூகங்களால் படிக்க முடியாதுன்னு சொல்லி வச்சாங்களோ, எந்த சமூகங்கள் நீ தொட்டால் தீட்டு அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வைத்தாங்களோ, பார்த்தால் தீட்டுன்னு ஒதுக்கி வச்சாங்களோ, இன்றைக்கி அந்த சமூகங்களை சார்ந்தவர்களை படின்னு படிக்க வச்சது திராவிட இயக்கம். உனக்கு என்ன இல்லை, சைக்கிள் இல்லையா வாங்கிக்கோ, பஸ் பாஸ் இல்லையா வாங்கிக்கோ, உணவு இல்லையா வாங்கிக்கோ, 3 வேளை சாப்பாடு, அதாவது அந்த மத்திய உணவு திட்டம் காமராஜர் அவர்கள் எலாபரேட் பண்ணார். அதுக்கு முன்னாடி நீதி கட்சி காலத்துலேருந்தே அதை கொண்டு வந்துட்டாங்க. திருப்பி அதை நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்தார், கலைஞர் கொண்டு வந்தார். இப்படி ஒவ்வொரு காலகட்டங்கள்லேயும் நம்முடைய மக்களை படின்னு சொல்லி படிக்க வச்சதுனுடைய விளைவு தான் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பெண் நீதிபதிகள் 10க்கும் மேற்பட்டவங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறாங்க. இதற்கு முன்னாள் தலைமை நீதிபதியாக இருந்த சாஹி அப்படின்ற ஒரு நீதிபதியை சொல்லிட்டு போனார், இந்தியாவில் பல இடங்களில் நான் வேலை செஞ்சுருக்கேன் நீதிபதியாக, ஆனால் தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இங்கே மட்டும்தான் 10க்கும் மேற்பட்ட பெண் நீதிபதிகள் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு போனார். அப்போது யாரோ ஒருத்தர் இதை பாராட்டுறாருன்னா காரணம் என்ன? இந்த சமூக கட்டமைப்பை ஏற்படுத்தினது தான் திராவிடர் இயக்கம். ஆனால் அதுக்கு நேரான ஒரு அமைப்பு தான் ஆரிய இயக்கம். என்ன பண்ணாங்க? அவங்களுடைய கலாச்சாரங்களை எடுத்துக்கோங்க. அவங்க வீட்டில் இறந்துட்டாங்கன்னா பெண்களை மூளையில் உட்கார வச்சுட்டு நீ வெளியில் வரக்கூடாது, திருமணம் பண்ணிக்கக்கூடாது, படிக்கக்கூடாது, இந்த சமூக கட்டமைப்பு இப்படி தான் சொல்லி பாலிய விவாகம், 6 வயசு 7 வயசு குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, அப்புறம் கணவன் இழந்துட்டால் என்ன பண்ணுறது, அவங்களுக்கான அந்த வாய்ப்பை கொடுக்காம மறுமணம் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கணவன் இறந்து அந்த இடத்துலையே தூக்கி போட்டு கொளுத்துறது, இதெல்லாம் கேட்டால் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய முன்னோர்கள் இப்படி தான் சொல்லி வச்சாங்க. இப்போ எப்படி இருக்க முடியும்? அவங்க எதெல்லாம் கலாச்சாரம்னு சொல்லி வச்சாங்களோ அது எல்லாமே இன்றைக்கி என்ன குற்றம். இப்போ அந்த கலாச்சாரத்தை யாராவது இங்கே செஞ்சால் அவர்கள் சட்டப்படி தண்டிக்கப்படக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அப்போது இதுதான் திராவிட மாடலுக்கும் ஆரிய மாடலுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா, கோயிலுக்குள்ளே வரக்கூடாது தீட்டுன்னு சொல்லி வச்சது அதாவது ஆரிய கலாச்சாரம். நீ கோயிலுக்குள்ளே இல்லை கருவறைக்குள்ளே வான்னு சொன்னது தான் திராவிட இயக்கம். அதுதான் திராவிட மாடல். அதுதான் இங்கே இருக்கக்கூடிய வித்தியாசம். இன்றைக்கி நம்ம போடக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பாருங்கள், பெண் குழந்தைகளுக்கான தனித்துவமான திட்டங்கள்லாம் இன்றைக்கி இங்கே வந்திருக்குது. மாதம்
1000 ரூபாய் கொடுக்கறது படிக்கிறது. அப்போது நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாடும் கேரளாவும் தான் முதல் 2 இடத்துல இருக்குது அதை படிப்பு அப்படின்ற விஷயத்தில். அதே போல் பொருளாதாரம், சுகாதாரம் எல்லாத்துலேயும் எடுத்துக்கிட்டால் தமிழ்நாடு முதல்ல இருக்குது. இப்போது நம்முடைய மாண்புமிகு முதல்வர் என்ன சொல்கிறாரு, நமது ஆட்சியில் ஒருத்தருமே கல்வி இல்லாமல் இருக்கக்கூடாது, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது, தனி மனிதனுடைய அந்த வருமானம் உச்ச வருமன்றது அதிகமாக ஆகணும். இப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா பெரியார் இடத்துலேருந்து வருது, பேரறிஞர் அண்ணா இடத்துலேருந்து வருது, கலைஞர்கிட்ட இருந்து வருது. அதுதானே சமூக நீதி, அதுதான் திராவிட இயக்கம். அப்போ இதுக்கு நேரான ஒரு அமைப்பு தான் இந்த ஆரிய கலாச்சாரத்தை கடைப்பிடிக்கக்கூடியவர்கள். இன்னும் கருத்துரிமைன்னு சொன்னால் நம்முடைய முதலமைச்சரை எவ்வளோ கிண்டல் பண்ணாங்க. அவருக்கு 7 கட்ட சரியில்லை, 8 கட்ட சரியில்லை, அவருக்கு ஜாதக சரியில்லை, அவரெல்லாம் முதலமைச்சர் ஆக முடியாது, அவரெல்லாம் எழுத்தை பார்த்து படிக்கிறாருலாம் பேசினாங்க. அவர் ரொம்ப விமர்சனம் பண்ண ரங்கராஜ் பாண்டேவுடைய அப்பா இறந்த போது அதையெல்லாம் மறந்துட்டு நேரடியாக போய் பேசினார். அவருக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாங்களே, இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். அனைவருக்கும் அனைத்தும். என்னை எதிர்த்தா கூட சரி, உனக்கான ஸ்பேஸை நான் கொடுப்பேன். ஆனால் நீங்கள் ஆரிய மாடல் அப்படி சொல்ல முடியுமா? இன்றைக்கி நம்மளை பார்த்து இலவசங்கள் வாங்குறீங்க, இலவசங்கள் கொடுத்து நாட்டுக்கு எடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, ஆரிய மாடலினுடைய இன்னொரு பிரிவு தான் குஜராத் மாடல்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அறிவிச்சிட்ருக்குறாங்கல்ல, பெண்கள்லாம் எங்களுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு ஸ்கூட்டி கொடுப்போம், அது சைக்கிள் கொடுப்போம், இதை கொடுப்போம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல. அப்போது நம்ம 30 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறோம், அதுதான் திராவிட மாடல். இவங்களாம் 30 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறாங்க, அதுக்கு பேர் தான் ஆரிய மாடல். அப்போ இந்த திராவிட மாடல் என்பது தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவிற்கு தேவைப்படுது. அதை தான் நம்முடைய நாடாளுமன்றத்தின் ஒரு மூத்த எம்பி திருச்சி சிவா அண்ணா ரொம்ப அழகாக அந்த உப்மான்ற ஒரு கதையை வச்சு சொன்னார். 2019 இப்படி தான் நடந்தது. அந்த கதையை வேணால் சொல்லட்டுமா மக்களுக்காக, நம்முடைய நேயர்களுக்காக? ஒரு கல்லூரி, ஒரு ஹாஸ்டலு, அந்த ஹாஸ்டலில் மாணவர்கள்கிட்ட அந்த உணவில் பிரச்சனை வந்துடுச்சு. உடனே வார்டன் வர்றாங்க, என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கெல்லாம் இந்த சாப்பாடு பிடிக்கல, உப்புமா பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம ஒரு என்ன பண்ணலாம், வேறு ஏதாவதுன்னு சொல்லலான்னா கணக்கெடுப்பு எடுக்கலான்னு சொல்கிறாங்க. 7% பேர் எங்களுக்கு பூரி வேணுன்றாங்க, 13% பேர் இல்லை எங்களுக்கு பொங்கல் வேணும்னு சொல்கிறாங்க, அதுக்கு 18% பேர் இல்லை எங்களுக்கு இது தேவையில்லை இட்லி வேணுன்றாங்க, 19% பேர் இல்லை எங்களுக்கு மசால் தோசை தான் வேணுன்றாங்க, அடுத்து 20% பேர் எங்களுக்கு இல்லை ஆப்பம் வேணுன்றாங்க. நான் இப்போ சொன்ன சதவீதத்தில் நீங்கள் கூட்டி பார்த்துக்கோங்க, கரெக்டாக வரும். அப்போது 77% பேர் இதை சொல்கிறாங்க. மீண்டும் 23% பேர் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு உப்புமா தான் வேணுன்றாங்க. அப்போ அந்த கணக்கெடுப்பு படி உப்புமா தான் மீண்டும் வெற்றி பெற்றது. அதுதான் 2019 நடந்த பிஜேபி ஆட்சி. ஒரு தெளிவாக அழகாக சொல்லியிருக்கார். ஆனால் இந்த 2024 நடக்கக்கூடிய ஆட்சி அப்படி கிடையாது. உப்புமாவை மீண்டும் நாங்கள் கொண்டு வர மாட்டோம், தூக்கி எறிவோம். மற்ற அந்த 76% மக்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களையெல்லாம் ஒன்று சேர்த்து எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே ஓரணியில் இணைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர் தான் எங்களுடைய முதல்வர், எங்களுடைய தலைவர்னு சொல்லியிருக்கிறார். அப்போ மீண்டும் பிஜேபி ஆட்சி வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் தெளிவாக நிற்போம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எல்லாரும் நீங்கள் மற்ற பத்திரிகைகளுமே நம்முடைய தமிழ்நாடு அரசின் திட்டத்தினை பாராட்டுறாங்க. இப்போ சமீபத்தில் ஜவஹர்லால் பல்கலைக்கழகத்தில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய பொருளாதார பேராசிரியர் ஜெயந்தி அப்படின்றவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து நேற்று தமிழ் இந்து பத்திரிகையெல்லாம் கூட வந்திருக்கு. என்னென்னா, இந்தியாவிலே தமிழ்நாடு தான் ஒரு சிறப்பான ஒரு மாநிலம். எனக்கு தென்னிந்தியா வந்தாலே ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அதில் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை சொல்கிறாங்க. 3500க்கும் மேற்பட்ட நூல்கள், அங்கே பல லட்சக்கணக்கான நூல்கள் இருக்குது. ஆனால் அந்த கட்டமைப்பு எல்லாரையும் படிக்க வைக்கணுன்ற ஒரு சிந்தனையை உருவாக்குறது. இப்போ இந்த மாதிரியெல்லாம் மற்ற இடங்களில் பார்க்க முடியாது. அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களில் எடுத்துக்கிட்டால் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்லாம் நார்த் இந்தியாவில் இருக்கவே இருக்காது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாநிலம் தான் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை விட நமக்கு என்ன வேணும்? நம்மை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் அனைத்தும் எல்லா சமூக மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும், தங்கு தடையின்றி. நீ பிறப்பின் அடிப்படையில் உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி, இல்லை மதத்தின் அடிப்படையில் நீ வேறு மதம் நான் வேறு மதம் அப்படின்றது இல்லாமல் நாம் எல்லாம் ஒரே மக்கள்,
தாய் தமிழ்நாட்டின் குடிகள் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த திராவிட மாடல் அப்படின்றத நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். இது இன்னும் வட இந்தியா முழுவதும் பரவ வேண்டிய ஒரு வார்த்தை, பரவி கொண்டு தான் இருக்கிறது. திராவிட மாடல் என்றால் சமத்துவம், திராவிட மாடல் என்றால் சமூக நீதி, திராவிட மாடல் என்றால் பெண்ணுரிமை. இதுதான் இதுக்கான அடையாளம். இதற்கு நேரெதிரான ஒரு அமைப்பு தான் ஆரிய மாடல், குஜராத் மாடல். பாஜகவில் நடக்கிற இந்த புல்டோசர் கலாச்சாரத்தை எப்படி பார்க்குறீங்க? பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த நாடை ஒரு சமத்துவ நாடாக, அதாவது ஜனநாயக நாடு, நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சொல்லியிருக்கக்கூடிய மதச்சார்பின்மை இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எல்லாரும் பேசுகிறாங்களா, அகண்ட பாரதம், அண்டா பிரியாணிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் ஹிந்துத்துவ நாடாக, ஹிந்து வெறி நாடாக மாற்றணும்னு சொல்லி அமைதியான சூழலில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கூட ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு வராங்க. அதில் ஒன்று தான் இந்த புல்டோசர் கலாச்சாரம். ஃபர்ஸ்ட்டு மசூதிகளை இடிச்சாங்க, அதுக்கப்புறம் சர்ச்சுகளை இடிச்சாங்க, அதுக்கப்புறம் கட்சி அலுவலகங்களையும் வந்து புல்டோசர் வச்சு வச்சாங்க. இப்போ பார்ப்பனர்களோட வீடுகளையும் வந்து உத்தரப்பிரதேசத்துல புல்டோசர் வச்சு இடிக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க? அதாவது அவங்களுடைய டார்கெட்ன்றது இதுதான், ஹிந்துத்துவம்ன்றது தான், ஹிந்து வெறின்றது தான் அவங்களுடைய டார்கெட்டு. அப்போ நீங்கள் ஒரு பதில் சமாதானம் சொல்லணும்ல. நாங்கள் சர்ச்சை மட்டுமா இடித்தோம், இல்லை மசூதிகளை மட்டுமா இடித்தோம், அக்ரகாரத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுடைய வீட்டை கூட தான் இடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சப்பக்கட்டு சொல்கிறதுக்காக தான் அப்படி பேசியிருக்கிறாங்க. உண்மையிலே அவங்களுக்கு அந்த எண்ணெல்லாம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு இந்தியா முழுவதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமூகமாக இன்றைக்கு இந்த 3% இருக்கக்கூடிய பார்ப்பன சமூகம் தான் இருக்குது. அதுக்கு பல நிகழ்வுகளை, உதாரணங்களை நம்ம சொல்ல முடியும். இது வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக அப்படின்றதுனால தான் இன்னும் யாரெல்லாம் ஜனநாயகம் பேசுகிறாங்களோ, கருத்துரிமை பற்றி பேசுகிறாங்களோ, மதச்சார்பின்மை பேசுகிறாங்களோ அவர்கள் மீது ஏவப்படக்கூடிய, கட்டவிழ்த்து விட்டுருக்கக்கூடிய ஒரு காட்டு மிராண்டித்தனத்தினுடைய ஒரு அடையாளம் தான் இந்த புல்டோசர் கலாச்சாரம். பாரதிய ஜனதா கட்சியில் ஜாதி அரசியல் நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? ஆர்எஸ்எஸ் பிஜேபினாலே ஜாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அங்கே பொறுத்த வரைக்கும் வெளியில் வந்து சொல்லிக்கலாம் ஜாதி அரசியல் இல்லை அப்படின்னு சொல்லி, முழுக்க அந்த ஜாதி கட்டமைப்பு என்பது சிதையாதல் இருக்கக்கூடியதை கட்டி காக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜாதி அரசியலை வந்து வெளிப்படையாக தெரியல, ஆனால் உள்ளுக்குள்ளே அது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு விஷயம் நீங்கள் கவனித்து பாருங்கள், தமிழ்நாட்டில் இப்போது பாஜகவினுடைய தலைவர்களாக பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்களை யாரையும் போட மாட்டாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து திரு எல் கணேசன் போன்றவர்களாம் இருந்திருக்காங்க. ஆனால் ஏன் வந்து தேடி பிடிச்சி பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள்லேயே, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்லேயே இருக்கிறவங்கள போடுறாங்கன்னு சொன்னால், அவங்கள ஒரு ஐக்கானாக வச்சு பின்னாடி இவங்க வேலை செய்கிறது, இவர்களுடைய உழைப்பை அவங்க வந்து பயன்படுத்திக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் மீது ஈஸியாக எளிதாக வந்து அவங்க ஆதிக்கம் செலுத்த முடியுன்றதை காட்டுறதுக்கான ஒரு விஷயந்தான். இப்போ திரு அண்ணாமலை மீதான அந்த ஒரு பிரச்சனைகளும் பலவிதமாக ஓடிட்டு தான் இருக்குது. அதனால் பாஜக என்பதே வந்து ஒரு அரசியல், அதுவும் ஜாதிய அரசியலை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு அரசியல் தான் இந்த பாஜகவினுடைய இந்த கட்சி. அதனுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸும் அப்படி தான். நீங்கள் நாக்பூரில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் கூட பாருங்கள், யார் ஆர்எஸ்எஸ்ஸை கைப்பற்றி நடத்தக்கூடிய ஒரு முன்னோடிகளாக இருப்பாங்கன்னா அந்த நாக்பூரில் இருக்கக்கூடிய பார்ப்பன சமூகம் தான். இப்போ நீங்கள் எச் ராஜாவை வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு பொறுப்பாளராக போட முடியாது. கேடி ராகவன் கதையை ஏற்கனவே முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் அது போன்ற ஆட்கள் எல்லாம் அங்கே வரவே முடியாது. ஏன்னா அதில் கூட அவர்கள் ஒரு மிக தெளிவாக யாரை வைக்கணுமோ அவங்கள தான் வச்சுருக்கிறாங்க. அதுதான் ஆர்எஸ்எஸ், அதுதான் பிஜேபி. ஜாதியினுடைய ஒரு புகழிடம் தான் இந்த அமைப்புகள். பாரதிய ஜனதா ஆட்சியில தான் அப்துல் கலாமையும் குடியரசுத் தலைவராக ஆக்குனாங்க. அதே போல ராம்நாத் கோவிந்த்ல இருந்து இப்ப இருக்க திரௌபதி முர்மு வரைக்கும் பாரதிய ஜனதாவோட ஆட்சியில தானே வந்து குடியரசுத் தலைவராக இருக்காங்க. அப்படி எப்படி அந்த ஜாதி அரசியல் இருக்குன்னு சொல்லலாம்? நீங்க சொல்ற மாதிரியே சொன்னாலும் சின்ன அரசியல் தலைவர்களை வச்சிருந்தா பரவாயில்ல, பட் வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட இவங்களால எப்படி வந்து ஆதிக்கத்தை செலுத்த முடியும்? நாங்களும் வந்து இந்த மாதிரி தலைவர்களை ஆளாக்கி இருக்கிறோம் அப்படின்றத காட்டுறதுக்காக தான். பார்த்தீங்களா, எங்ககிட்ட வந்து நாங்கள் இதை செஞ்சுருக்கோம், நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்க ஒரு கேள்வி வைக்கிறதுக்காக காட்டக்கூடிய ஒரு ட்ராமா தான் இது. இப்போது நீங்கள் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இந்தியாவின் குடியரசுத் தலைவர், ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியாவில் அவர் தான் ஒரு பிரசிடென்ட். ஆனால் அவர் ஒரு கோவிலுக்கு போகிறார், வாரணாசியில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அந்த கோவிலுக்குள்ளே அவர் அனுமதிக்கல, நீங்களாம் வந்து கோவில் தீட்டாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னதான் பெரிய பதவிகளுக்கு வந்தாலும் கூட அந்த தீண்டாமை ஜாதி அப்படின்றத அவங்க காட்டதான் செய்வாங்க. ராம்நாத் கோவிந்த் அவர்கள் என்ன பெருசாக வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செஞ்சுட்டாரு? அவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்பாக தான் பயன்படுத்தப்பட்டார்.
இன்னும் சொல்ல போனால் அவர் பிரசிடெண்ட்டாக இருந்த காலகட்டத்தில் தான் எவ்வளவோ தலித் மக்களுக்கு எதிரான பிரச்சனைகள் நடந்தது. குறிப்பாக பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை வட இந்தியாவில். நீங்கள் வெளிநாட்டு செய்திகள் எல்லாமே வந்தது, யாரும் பயணிகள் இந்தியாவுக்கு போகாதீங்க, பெண் பயணிகள் குறிப்பாக அங்கே பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு. அதே போல் பட்டியலின சமூக பெண்களுக்கு தான் ரொம்ப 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 பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை. நீங்கள் நிறைய விஷயங்கள் உதாரணமாக சொல்லலாம். மனிஷா அப்படின்ற ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண், இளம் பெண், அவங்கள எப்படி ஒரு கூட்டு பாலியல் பலாத்காரம் செஞ்சு அந்த அரசாங்கமே அவருடைய கொலையை எந்த அளவுக்கு பாதுகாத்து, ஒட்டுமொத்த இந்தியாவே அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதா. இங்கேருந்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி எல்லாம் போகும்போதே காவல்துறை பிரியங்கா அவர்களிடத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்க மேலெல்லாம் கையை வச்சாங்க, இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுவும் பட்டியலின பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. திரு ராம்நாத் கோவிந்த் என்ன பண்ணாரு? ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம முர்முவை பற்றி சொல்கிறோம், அவங்களும் நான் சொல்கிற வேலையை செய்யணும், அதுதானே தவிர இன்னும் வேற ஒன்றும் ஒரு பெருசாக கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நம்முடைய SC/ST கமிஷனுடைய தலைவராக திரு எல்முருகன் இதுக்கு முன்னாடி இருந்தார். அவர் அப்புறம் பாஜகவினுடைய தலைவராகினாங்க. இப்படி இருக்கிற ஒருவரை எப்படி மக்கள் மீது நடக்கக்கூடிய அந்த ஜாதி வெறியை வன்மத்தை எதிர்த்து எப்படி ஒரு நியாயமாக செயல்பட்டுருக்க முடியும்? RSS என்ன கட்டளையிடுதோ அதை தான் செஞ்சுருக்க முடியும், பிஜேபி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செஞ்சுருக்க முடியும். இப்போ இவர்களால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் பல ஸ்காலர்ஷிப்ஸுங்களை நிறுத்தியிருக்கிறாங்க. வெளிநாடுகளுக்கு போய் படிக்கணும்னு சொல்லும் பொழுது அதுக்கான மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் காலகட்டத்தில் போராடி வாங்கின அந்த ஒரு உரிமையை கூட இவங்க அதை நிறுத்துறாங்க. திருப்பி நாடாளுமன்றத்தில் இது தொடர்பாக குரல் கொடுக்குறாங்க. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம போராடி தான் செய்ய முடியுது. ஒரு விதத்தில் இவங்க இந்த மாதிரியாக காட்டுறாங்க. அவளை ஏங்க நம் பிரதமர் யாரு, தன்னை என்ன சொல்லிக்கிட்டாரு, நான் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவன்னு சொன்னார். சொல்லிட்டு தானே அவர் பிரதமராக ஆகும்போது அவர் பெருமையாக சொன்னார். ஆனால் இப்போ என்ன பண்ணாங்க, 10% பொருளாதார அளவுகள் கொண்டு வந்துட்டாங்க. EWS, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்க இந்த நாட்டில் உயர் ஜாதி ஏழை இந்து, மாதம் 60,000 சம்பாதிக்கிறவங்க உயர் ஜாதி ஏழை இந்து, அவங்களுக்கு தனியான ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு அநீதி. இப்போ இப்படியெல்லாம் சொல்லிட்டு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு வழங்க வேண்டிய அந்த இடஒதுக்கீடை கொடுக்கல. அப்போ இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, இந்த சமூகங்களை பேரை சொல்லி அதுக்கு பின்னாடி ஒழிஞ்சுக்கிட்டு இந்த நாட்டில் மதவெறி ஆட்சி அமைக்கிறதுக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களையும் பட்டியலின சமூக மக்களையும் மோத விடுவது, குறிப்பாக ஆதிவாசி போன்ற பழங்குடியின மக்களை எல்லாம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோத விடுறதை இவங்களுடைய வேலையாக இருக்குதே தவிர அதுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன். பார்த்தீங்களா, நாங்கள் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவரை பிரசிடென்ட் ஆகிட்டோம், அப்போ இஸ்லாமியர்களுக்கு ஒரு அடையாளமாக நாங்கள் பார்த்தீங்களா APJ அப்துல் கலாமை இவ்வளோ பெரிய இடத்துல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சயின்டிஃபிக்கல் ரீதியாக அறிவு மனப்பான்மையை மக்கள்கிட்ட, இளைஞர்கள்கிட்ட குறிப்பாக அவர் கொண்டு போய் சேர்த்தாரு. அதெல்லாம் சரி. ஆனாலும் கூட அவர் ஒரு பிரசிடெண்ட்டாக இருந்த காலகட்டத்தில் சங்கர மடத்துக்கு போகும்போது சங்கராச்சாரியார்கிட்ட அவர் எப்படி உட்கார்ந்தாரு? இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் திரு அப்துல் கலாம் இன்னொரு மத குரு, ஒரு தலைவர், ஒரு குறிப்பிட்ட அந்த பார்ப்பன சமூகங்கள் நடத்தக்கூடிய அந்த மடத்தினுடைய ஒரு மடாதிபதி கிட்ட போய் சேர்ல கூட உட்கார்ல, அவரோட கால் கீழே உட்கார்ந்தார். யார்? இந்த நாட்டினுடைய பிரசிடென்ட். அதே நீங்கள் சுப்பிரமணிய சாமி போனாலும் இல்லை மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் போனாலும் சேர் போட்டு உட்காடுறாங்க. இப்போ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய வித்தியாசம். இவங்களுக்கு ஒரு ஆள், நாங்கள் பார்த்தீங்களா இவங்கள வச்சுருக்கோம், அவங்கள வச்சுருக்கோம், நாங்கள் ஜாதியே பார்க்கல, எங்ககிட்ட அது ஒரு வன்மம் இல்லை அப்படின்னு சொல்லி நடிக்கிறதுக்காக காட்டக்கூடியது. பின்னாடி RSS செய்யக்கூடிய ஜாதி வெறி கொண்ட ஒரு சூழ்ச்சி தான். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரதமரையே அப்போ RSS தான் இயக்குதுன்னு சொல்றீங்களா? அதுல என்ன சந்தேகம் இருக்குது? RSS என்ன சொல்லுதோ அதுதான் அவர் செய்ய முடியும். அவர் வெளியிடுற ஒவ்வொரு திட்டங்களாக இருந்தாலும் அதனுடைய தொடர்பு இருக்குது. இன்னைக்கு இந்தியாவில் மாநிலங்களே இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஏக் பாரத், ஏக் ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே இந்தியா, ஏக் ரிலிஜன், அதெல்லாம் சொல்றீங்க. சரி, ஒரே சுடுகாடுன்னு சொல்லுங்களேன், ஒரே ஜாதின்னு சொல்லுங்களேன், சொல்ல மாட்டாங்க.
ஏன்னா அங்கதானே அவங்களோட மூலபலமே இருக்கு. அப்ப இதெல்லாம் சொல்றாங்கன்னா என்ன அர்த்தம்? கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க. இந்த நாட்டில் ஸ்டேட்ன்றது ஒன்று இருக்கவே கூடாது, மாநிலங்கள்ன்றது ஒன்று இருக்கவே கூடாது. அதனாலதான் என்ன பண்றாங்க, பாஜக ஆளாதக்கூடிய நாட்டில எல்லாம் கவர்னர்ன்ற ஒரு ரப்பர் ஸ்டாம்பை ஒரு வாட்ச்மேன் அனுப்பி இல்லாத ட்ரபிள்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒருத்தர் கிடைச்சிருக்கிறாரு பாருங்க, அவர்கிட்ட 20 சட்டங்களுக்கு வந்து கையெழுத்து போடாம அப்படின்னு நிலுவையில வச்சிருக்கிறாங்க. ரம்மி ரவின்னு அவருக்கு பேரை சொல்லலாம், கெட் அவுட் ரவின்னு அவருக்கு ஒரு பேர் சொல்லலாம். அப்படி பல விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு ரம்மியில எத்தனை பேர் வந்து இறந்துகிட்டு இருக்கிறாங்க, ஏன் அவர் சைன் போட மாட்டேன்றாரு? அப்போ ஒரு அரசாங்கத்திற்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை எப்படி எல்லாம் தொந்தரவு கொடுக்கணும், தொல்லை கொடுக்கணும்ன்றதை அவங்க தெரிஞ்சு வச்சுதான் இந்த மாதிரி வேலை செய்யறாங்க. அப்போ இதெல்லாம் எங்க இருந்து வருது? இவங்க சொல்றாங்க பஞ்ச் ஆஃப் தாட்ஸ், ஞானகங்கை, கோல்வாட்கர், ஆர்எஸ்எஸ் முன்னோடி, அவர் எழுதின அந்த கருத்துப்படி தான் இவங்க இதெல்லாம் செய்யறாங்க. புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு ஒன்று கொண்டு வராங்க, அதுல சமஸ்கிருதம், ஹிந்தி இதெல்லாம் திணிக்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு விஷயங்களுமே இவங்க ஜாதி பேத வர்ணாசிரம அடிப்படையில தான் இதெல்லாம் செய்யறாங்க. அதனால நம்ம தமிழ்நாடு எதிர்க்குது, சனாதனத்தை எதிர்ப்போம் நம்ம கத்திக்கிட்டு இருக்கிறதே காரணம் இதுதான். அங்கேருந்துதான் நம்முடைய திராவிட மாடல் என்கின்ற ஒரு ஒளி வந்து பெருசா தெரியுது. அப்போ இவர்களுடைய நோக்கம்ன்றது வந்து பிற்படுத்தப்பட்ட, நான் ஒரு பிசி, நான் ஒரு எஸ்சி, நான் ஒரு எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மதவெறி ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு வேலையை தான், அதுக்காக ஒரு ஆட்களா அடியாட்களா தான் வந்து இந்த மாதிரி பொறுப்புகளை கொடுத்து அவங்க வந்து வேலை வாங்குறாங்க. இது என்னுடைய கருத்து. நீங்க சொல்ற மாதிரி பார்த்தா சின்ன சின்ன தலைவர்கிட்ட இந்த மாதிரி அவங்களோட ஆதிக்கத்தை செலுத்தலாம், குடியரசுத் தலைவர்கள்கிட்டயும் ஆதிக்கத்தை செலுத்த முடியுமா? ஜாதி அடிப்படையில ஜாதி அடிப்படையில இவர்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த முடியாது. அதாவது இவங்க கட்டளையில அவங்க வேலை செய்யணும். இப்போ நீங்கள் நம்ம முர்மு இருக்காங்க பார்த்தீங்களா, பிரசிடென்ட், அவங்களால எந்த விதமான தன்னிச்சையான வேலைகளை செய்ய முடியாது. இப்போ நம்ம நீட்டு வந்து வேணான்னு சொல்லி ஒரு மசோதாவை அனுப்பியிருக்கிறோம், எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் எல்லா கட்சியும் சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு நீட்டு தேவையில்லைன்னு சொல்லி எங்கே வச்சிருக்கிறாங்க? ஏற்கனவே நம்ம ஊர்காப்பட்டில் மாமி இருக்கிறாங்க பாருங்க, நிர்மலா சீதாராமன், அவங்க என்ன சொல்றாங்க, அது எங்ககிட்ட எங்க இருக்குன்னே தேடணும்னு சொன்னாங்க. இப்போ ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் ஒரு சட்ட மசோதா அனுப்பினா கூட அதை கையெழுத்து போட மாட்டேன்றாங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன சொல்றதோ அதை இவங்க செய்வாங்க. அதுக்கு எதுக்கு எனக்கு ஒரு பிரசிடென்ட், அதுக்கு எதுக்கு எனக்கு வந்து ஒரு பிரதமர் தேவை? ஆர்எஸ்எஸ் அப்ப நேரடியாக ஆட்சி செஞ்சுட்டு போடல. அப்போ ஆர்எஸ்எஸ் நேரடியாக ஆட்சி செய்ய முடியாது, காரணம் இங்கே இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அவங்க தடுக்குது. என்ன அடுத்த கட்டம் பண்ண போறாங்கன்னா, இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்ற போறாங்க. மாத்திட்டு அதை யார் ஏற்கனவே கொண்ட ஒரு குழுவெல்லாம் அமைச்சிட்டாங்க, சங்கராச்சாரியெல்லாம் வச்சு, அவர் தான் இப்போ வந்து அடுத்து நம்ம கான்ஸ்டிடியூஷனல் லீடர்னு நினைக்கிறேன், அப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர்களுடைய ஆதிக்கம் என்பது இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களையும் குலத்தொழில் செய்ய இருக்கிறது இவங்களுடைய வேலை. யாரும் படிக்கணும், பெரிய ஆளாகணுன்றத இவங்களோட நோக்கம் கிடையாது. அதற்கு கிடைத்த கைப்பாவைகள், கை பொம்மைகள் தான் இந்த பதவிகள் இருக்கக்கூடிய நபர்கள். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. நன்றி.